கனவில் குரங்கு. கனவு கண்டதாம், அங்கு குரங்கு வந்ததாம். அக்குரங்கு சொன்னதாம், அதன் தலையில் 2 கொம்புகள் உள்ளதாம். அவ்வளவு ஆணவம் நிறைந்ததாம் அந்த குரங்கு. தினம் ஒரு பழத்தை தின்று உடல் வளர்த்ததாம். அங்கே கனிகள் அடர்ந்த சோலை ஒன்றை கண்டதாம். குரங்கு மூச்சு முட்ட தின்று தீர்த்ததாம். தன்னந்தனியே கட்டி உருண்டதாம். அடக்கி தெங்க தெரியாத குரங்கு அதுதானாம். மறுநாள் பல வினிகள் நிரம்ப மனம் படபடத்ததாம். வயிறு வெந்து குடல் புழுத்ததாம். செங்கழ நீரை கண்ட பொழுதின் பச்சை போல எண்ணி தன் மேலே உடலுழக பூசிக்கொண்டதாம். மற்றும் இலைதழைகள் என்றெண்ணி பலர் முக்களையும் வாரி சேர்த்ததாம். அது சுகவேலை ஒன்று காண விழைந்திருந்ததாம். மனமு வந்த தீய சொல் யாருடனும் சொல்லவில்லையாம். காரணம் பாவம் வாய்ப்பேச வரவில்லையாம். அது சுகவேலை ஒன்று காண விழைந்திருந்ததாம். மனமு வந்து தீய சொல் யாருடனும் சொல்லவில்லையாம். காரணம் பாவம் வாய்ப்பேச வரவில்லையாம். கைகள் 2 கால்கள் 2 சுனை நோய்கேட்க இரையானதாம். செயற்கரியா திகைத்ததாம் அக்குரங்கு. தன் வழியை பிடித்ததாம் மான் ஒன்றுதான். அம்மான் மூச்சையெடுத்து முட்டியதாம் குரங்கின் தலையிலே. தெரிக்க ஓடியதாம். யாரென்று பார்த்தால் மணல்ல குரங்குதானாம். அதனூடே அகங்கார எண்ணங்களும் சேர்ந்தொழிந்ததாம். காரணம் பின்பு ஓடிய குரங்கதற்கு நோய்கள் களைந்ததாம். நீண்ட தூரம் ஓடியதனால் பல உண்மை புரிந்ததாம். முன்பு திக்கற்றதாய் திசையறிய முற்படாததாம் குரங்கு. தற்போது பக்குவமாய் தன் பாதை வகுக்க வழியும் கண்டதாம். எதனையும் உள்நோக்கி விளைவுகளை அறியாததாம் குரங்கு முன்னம். குரங்கு தன்னை முட்டும் முன்னே மான் பகர்ந்ததாம். வினா ஒன்றை வினவ நேர்ந்ததாம். பகலொப்ப சூரியனை இரவில்லி கண்ட நாள் என்னென்றதும் குரங்கு அறிவு மறந்ததாம். மானை விடையும் சொன்னதாம். மானை விடையும் சொன்னதாம். பௌர்ணமி அது நமக்கு தெரியுமாம். மான் சொன்ன விடையங்கு கண்ணுருவோம். பகல் சூரியன் முழுவதும் வெண்மை நிரப்புமாம். மிக்க அடர்த்தியான இருபதனின் மிக கருப்பு ஜொலிக்குமாம். பகலொப்ப வெண்மையது அறிவின் நுட்பமாம். எந்த இரவானாலும் கருப்புவது அறிவின் மங்கிய பார்வையாம். இதுவோ கனவில் குரங்கு வந்தது காரணம். உள்நோக்கி விளைவுகளை அறியாததாம் குரங்கு முன்னம். குரங்கு தன்னை முட்டும் முன்னே மான் பகர்ந்ததாம். வினா ஒன்றை வினவ நேர்ந்ததாம். பகலொப்ப சூரியனை